Philips உடைய டெய்லி கலெக்ஷன் HD2582 2 ஸ்லைஸ் பாப்அப் டோஸ்டருடைய அன்பாக்சிங் ரிவ்யூ பார்க்கலாம். பிரெட் மட்டும் இல்லாமல் இந்த டோஸ்டரை வச்சு நீங்கள் croissant ஆர் பன்ஸ் எல்லாம் ஹீட் பண்ணுறது டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா இந்த டோஸ்டர் மேலே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் கொடுக்குறாங்க. நல்லா சாலிடாக இருக்குது இந்த கவரு. பிரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு லீவர் கொடுத்துருக்காங்க. இந்த லீவரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா croissant பன்ஸை வந்து ரீஹீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி மேலே வச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் கீழே விழுந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரேவும் வச்சுருக்காங்க. இதோடைய விலை வந்து 1999. பட் ஐ திங்க் சில கிரெடிட் கார்ட்ஸுக்கு வந்து அவங்க டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ இப்போ ஒரு சாம்பிள் டோஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு மீடியம் செட்டிங்கில் வச்சு நான் டோஸ்ட் பண்ணுறேன் ப்ரெட்டை. டோஸ்ட் பண்ணி முடிச்சிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக ப்ரெட்டு பாப்அப் ஆயிரும். ஆனால் அதை இன்டரப்ட் பண்ணுறேன் நான் ஸ்டாப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி. இப்போ எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். இதே மாதிரி ஃபுல் டைமும் ரன் பண்ணிவிட்டு கோல்டன் ரஸ் ப்ரௌன் கலருக்கு ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் ஆகிருந்தது. இந்த க்ரம்ஸையும் நம்மளே க்ளீன் பண்ணிடலாம் ஈஸியாக. டோஸ்டர் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஃபிலிப்ஸ் ப்ராடக்ட் ஒரு எக்ஸலண்ட் சாய்ஸ். நன்றி, வணக்கம்.